அம்மாவினுடைய உறவு எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரே ஒரு விஷயங்க, இங்கே நாங்கள் 5 பேருமே எக்ஸாம்பிளுக்கு போதுங்க, வேற யாருமே வேண்டாம். பட்டிமன்ற பேச்சாளர்கள் அண்ணன் சொல்லிட்டு போனார், இவங்கெல்லாம் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, நல்ல ஜாலியாக வந்து உட்காந்துட்டு போகிறாங்க, ஆனால் கஷ்டப்படுறவனுடைய வாழ்க்கையில் தான் தெரியும் தெரியுமா பணம் இல்லைன்றது. உண்மை, நான் ஒத்துக்கிறேன்னே. நாங்கள்லாம் மாதம் கிட்டத்தட்ட நானே வந்து 4 வருஷத்தில் ஒரு மாதத்துக்கு 2 லட்சம் ரூபா நான் சம்பாதிக்கிறேன். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, டாக்ஸ் கட்டிட்டு தான் இருக்கோம். சும்மா கம்மியாக தான். மாதம் எங்களுக்கு 30 நாள் பட்டிமன்றம்னா அவருக்கு மட்டும் 120 பட்டிமன்றம். மாதத்துக்கு 1000 ஆளை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில இருந்து. ஆமாம், பூரா வெல்த் கம்பெனி வச்சிருக்கு. பட்டிமன்ற பேச்சாளர்கள் எல்லாம் நாங்கெல்லாம் கோடீஸ்வரங்க, லட்சாதிபதியாக இருக்கிறோம். ஆனால் கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு தான் தெரியும் பணத்துடைய அருமை என்னன்னு. உண்மையாகவே ஒத்துக்கிறேங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கஷ்டம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரே ஒரு வரியில் சொல்லி முடிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் பல இரவுகளையும் பல உறவுகளையும் தொலைச்சிட்டு தான் அவங்க முன்னாடி நாங்கள் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். எதுக்காக தெரியுமா? பணத்துக்காகத்தான். நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த பணத்தை நான் வாங்கி கொண்டு போய் கொடுத்தாதான் ஹாஸ்பிட்டலில் இருக்க என் அம்மாவை சமாதானப்படுத்த முடியும், சரி பண்ண முடியும். நான் பணம் வேண்டான்னு சொல்லலைங்க. வாழ்க்கையில் பணம் யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? 2 பிள்ளைங்களை டாக்டர் படிக்க வச்சுருக்கீங்களே, 2 பிள்ளைங்க வேணான்னு சொல்லிடுவீங்களா நாளைக்கு? டாக்டர் படிக்க வச்சு பிள்ளை சம்பாதிக்கிற பணம் மட்டும் எனக்கு போதும், கல்லாப்பட்டியில் நான் உட்காந்துக்கிறேன், உள்ளே இருக்க பிள்ளை எனக்கு சொந்தம் இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? 2 பையனை நான் பெற்று வச்சுருக்கேன் மஞ்சுநாதன், உங்களுக்கு தான் சொல்கிறேன். 2 பையனை நான் பெற்று வச்சுருக்கேன். எனக்கு 1000 ஏக்கரில் நிலம் இருக்குது, வசதி எக்கச்சக்கமாக இருக்குது, கோடி கணக்கில் நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு அந்த 2 பையனும் சொந்தம் இல்லை, எனக்கு சொத்து மட்டும் போதும்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி கேளுமா, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? ஏதே பையன் முந்தானியை பிடிச்சிட்டு பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிட்டு அப்ப நான் தலை நடுத்தரில் விடுறானா? ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்பேன், ஒழுங்கா எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லைனாலும் நியாயத்தை பேசணும். நான் நியாயத்தாமா பேசுவேன். என்ன பேச்சு பேசுற நீ? கல்யாணம் பண்ணிட்டு போனா தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போயிடுறாங்க, நாங்க தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போறோம். ஒரே ஒரு கேள்வி உங்களை கேட்குறேங்க, கல்யாணம் பண்ணி ஒரே வாரத்தில் தான் உங்க லட்சணம்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரிய வருது. தம் அடிக்காதீங்க, உடம்புக்கு நல்லது இல்லை, நுரையீரல் பொங்கிரும். கேட்குறீங்களா? கேட்கறது இல்லை. தண்ணி அடிக்காத, நாத்தம் பக்கத்தில் வர சகிக்கல, தண்ணி அடிச்சுட்டு வர எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு தண்ணி அடிக்காதையா, உனக்கு நல்லது இல்லைன்னா கேட்குறீங்களா? கண்ட காலி பயலோட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தேன், இப்போயாவது அமைதியாரு சுத்தாத, கல்யாணம் ஆயிடுச்சு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சேருனா கேட்குறீங்களா? அதை விட்டுவிட்டு தண்ணி அடிக்காதனா கேட்கறது இல்லை, தம் அடிக்காதனா கேட்கறது இல்லை, கண்ட காலி பயலோட நைட்டு விடிய விடிய ஊர் சுத்தாதனா மட்டும் கேட்கறது இல்லை. அப்பா தலை விட்டுட்டு வந்துருந்தா மட்டும் மண்டைய ஆட்டிக்கிட்டு பின்னாடியே வரீங்களா? யாருங்க காரணம்? இது ஹைகோர்ட்ல போனாலும் இல்லை, நாம அப்படியே பிரிச்சு கூட்டிட்டு போயிடுறோமா? கரெக்ட்மா, நீ சொல்றது நான் சப்போர்ட் பண்றேம்மா. பண்ணுங்க. சிகரெட் குடிக்காதன்னு சொல்ற, கேட்கல. ஆமா. தண்ணி அடிக்காதங்கிற, கேட்கல. அவங்க கூட சேராதங்கிற, கேட்கல. உங்க அப்பா தலை விட்டுட்டு தனியா வந்துட்டு போகணும்னா மட்டும் எப்படி கேட்பேன்னு தான் நீ கேட்குற. சிகரெட்டு குடிக்காதன்னு எங்கே நின்று சொல்கிற? வீட்டு வாசல்ல நின்று சொல்கிற. ஆமாம். தண்ணி அடிக்காதன்னு எங்கே நின்று சொல்கிற? அது அங்கே தான், வீட்டு வாசல்ல நின்று தாங்க முடியல. அவங்க கூட சேராத அப்படின்னு எங்கே நின்று சொல்கிற? வீட்டு வாசல்ல நின்று. அதே தான். உங்கள் அப்பா தலை விட்டுட்டு வா தனி கொடுத்துட்டு போகணும் எங்கே நின்று சொல்கிற? நைட்டு 10:30 மணிக்கு பெட்ரூமில் நின்று சொல்கிறேன். நான் கதவை என்ன உடச்சிக்கிட்ட வெளியில் ஓடியார முடியும். மிரட்டா 2 பேரையும் அழுகாரா இப்போ கேட்கல ஒன்றும் சொல்ல முடியல. இப்போ போட்டு சரி நடுவர்களே, இந்த உலகத்தில் பொதுவான விஷயம் காதல். உங்களுக்கு காதல் இப்போ வருமா? வசந்தி இல்லப்பா, அதுக்கு பேர் வதந்தி. நீ வசந்தியை கிளப்பி. கடவுளே, உன்னை நம்பி சேர்த்தம் பாரு. ஏற்கனவே அவங்க 2 பேரும் பேசுற பல பாஷை எனக்கு புரியல, இதுல வதந்தியை கிளப்பியிருக்காங்கன்றதுக்கு வசந்தியை கிளப்பியிருக்காங்களாம். எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்பா லைட் அடிக்கிற தம்பி ஆஃப் பண்ணுப்பா. நான் சொல்லித்தர காதலை அந்த இதயத்துல இருந்து நீங்க இப்ப மனசார யாரு நினைச்சீங்களோ அவங்கள நினைச்சுக்கிட்டு அண்ணா லைட்டா எக்கோ வைங்க. காதல் ஏவன்டா வாழ்ட்டி இப்ப பிடிக்கி விட்டது சவுண்ட் இப்படி இப்படியா வரும்? நல்லா சொல்லுமா, ஒரு ரொமான்டிக்கோட சொல்லுமா. கடவுளே, மனப்பாறைக்கு கேட்கும் போலயே. ஃபைனலாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, அதை அப்படியே வாங்கி சொல்லுங்கள். நடுவர் இப்போ காதல் சொல்ல போகிறாரு. ஜெயிலுக்கு போக போகிறேன், ஜெயிலுக்கு போக போகிறேன், ஜெயிலுக்கு போக போகிறேன், திரும்பி வரவே மாட்டேன்.